Hello everyone, welcome back to our channel. ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து ஃபஸ்ட்டு சீன்லேயே வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் வந்து பக்கத்தில் என்னடா ஓடிஜியோட உட்காந்துட்ருக்கேன் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லோரும் யோசிப்பீங்க. ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து ஒரு 6 months பிஃபோர் வந்து நான் வந்து என்னோடய ஓடிஜி வாங்கும்போது இதோட அன்பாக்சிங் அண்ட் வந்து ரிவ்யூ வந்து போட்டிருந்தேன். ஸோ அதுக்கு வந்து இப்போ வரைக்குமே கூட எனக்கு வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ அதை பார்க்கும் போது எனக்கு அவ்வளோ வந்து ஒரு ஹாப்பியாக இருக்குது. ஸோ இதை பற்றி நான் டவுட்ஸ் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதெல்லாம் வந்து கிளாரிஃபை பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து ஓடிஜினா என்ன, ஓவன்னா என்ன, இந்த ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்க வித்தியாசம் என்னென்ன, ஸோ ரெண்டுத்துலேயும் என்னென்ன யூசேஜ் நம்ம வந்து பண்ணலாம், ஸோ என்னோடய ஓடிஜியில் இருக்க ஃபங்க்ஷன்ஸ் அண்ட் மோட்ஸ்லாம் எப்படி வந்து யூஸ் பண்ணலாம், என்னென்ன ஆப்ஷன்ஸ் எதுக்கெலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றது பார்த்தீங்கன்னாலும், ரெண்டாவது நீங்கள் வாங்க போகிற ஓடிஜியை எப்படி நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கலாம் அப்படின்றத பற்றினதாகவும் தான் இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து ரொம்ப ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோ வந்து இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் யாராச்சும் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இந்த சேனலோட கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கரெக்டான டைமில் வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஓடிஜினா என்னென்னு வந்து பார்த்துக்கலாம். ஸோ இதோட ஷார்ட் ஃபார்மே வந்து ஓவன் டோஸ்டிங் grill. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக ஒரு ஸ்மாலர் ட்ரெடிஷ்னல் வெர்ஷன் ஆஃப் ஓவன். ஸோ அதுதான் அதனால வந்து ஓடிஜின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஓவன், அதாவது மைக்ரோவேவ் ஓவன்னா வந்து என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இட்ஸ் யூஸ் டு ரீஹீட்டிங் ஃபுட் அண்ட் குக் ஃபுட். அதாவது நீங்கள் வந்து உங்கள் ஃபுட்டை ஏதாச்சும் வந்து ரீஹீட் பண்ணுறீங்க இல்லை குக் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ஓடிஜிக்கும் ஓவனுக்கும் இருக்கிற வித்தியாசம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓவன் ஆகும், அதாவது பேக்கிங் யூஸ் பண்ணிக்கலாம், டோஸ்டிங் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கிரில் சிக்கன் இல்லை கிரில் எதனா பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் வந்து மைக்ரோவேவ் ஓவனில் வந்து நீங்கள் வந்து ஃபுட்டை வந்து ரீஹீட் பண்ணலாம் அண்ட் வந்து குக் பண்ணலாம். அவ்வளோதான் ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இது ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்க வித்தியாசம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதில் இருக்க ஹீட்டிங் ப்ராசஸ் வந்து எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் வந்து எலக்ட்ரிக் காயில்ஸ், அதாவது ராட்ஸாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ மேலே வந்து 2 ராட் இருக்கும், கீழே வந்து 2 ராட் இருக்கும். ஸோ அதே மாதிரி நீங்கள் ஓவனில் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸாக வந்து வரும். ஈவனாக வந்து உங்களுக்கு வந்து ஹீட் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். இது ரெண்டுத்தில் இருக்க வித்தியாசம் தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் டிஸ்ட்ரிபியூஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஓடிஜியில் வந்து கொஞ்சம் லெஸ்ட்டாக தான் வந்து இருக்கும் ஹீட் டிஸ்ட்ரிபியூஷன், ரொம்ப வந்து ஈவனாக இருக்காது. அதே மாதிரி நீங்கள் மைக்ரோவேவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோராக வந்து இருக்கும், ரொம்ப வந்து ஹீட் டிஸ்ட்ரிபியூஷன் ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் பேக்கிங்லாம் பண்ணுறீங்கன்னா மைக்ரோவேவ் வந்து கொஞ்சம் வந்து சேஃப் கிடையாது. உங்களுக்கு டக்குன்னு வந்து மேலே இருக்க லேயர்லாம் வந்து தீச்சு விட்ரும், நடுவில் வந்து வேகாது. ஸோ அதனால் அது பெஸ்ட் ஆப்ஷன் வந்து கிடையாது. ஸோ தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா டைமிங். ஸோ இது ரெண்டுத்துக்கும் இருக்க டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 15 minutes வந்து லெஸ்ஸாக தான் வந்து பண்ணும், கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்து பேக் பண்ணும். மைக்ரோவேவ் ஓவனில் நீங்கள் பேக் பண்ணுறீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 5 to 7 minutesலேயே ஒரு கேக்கை வந்து நீங்கள் பேக் பண்ணி வெளியில் எடுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 to 45 minutes வந்து ஆகும். ஆனால் இதில் வந்து நமக்கு கரெக்டாக அந்த குக்கிங் கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். பட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேக் பண்ணுறீங்க அப்படின்னா மேலே இருக்க லேயரும் கீழே இருக்க லேயரும் டக்குன்னு வந்து தீஞ்சு போகும். ஸோ அது வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பவர் கன்சப்ஷன். ஸோ இது வந்து லோ பவர் கன்சப்ஷன், அதாவது நம்மளோட ஓடிஜி. மைக்ரோவேவ் ஓவன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஹை. இப்போ இதெல்லாம் நம்ம யோசிச்சு தான் வந்து ஒரு பொருள் வந்து வாங்கணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ குக்கிங் ஃபங்க்ஷன் வந்து இதில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ நீங்கள் வந்து இன்னும் ப்ரைஸ் வந்து இன்னும் மணி வந்து எக்ஸ்பென்சிவாக போட்டிங்கன்னா மேபி வந்து ஆட்டோ குக்கிங் ஃபங்க்ஷன் வந்து இருக்கலாம். ஸோ எனக்கு தெரியல. ஸோ அதே வந்து மைக்ரோவேவ் ஓவன் போனீங்கன்னா இதுக்குன்னு தனித்தனி ஃபங்க்ஷன் இருக்கும். பீஸாக்கு, ரீஹீட்டிங்க்கு, அது வந்து ரைஸ்க்கு, அண்ட் வந்து கிரேவி ஏதாச்சும் வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு எல்லாத்துக்குமே தனித்தனியாக உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன்ஸ் வந்து அதிலே வந்து அலோகேட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணால் மட்டும் போதும், அவ்வளோதான். அதே மாதிரி டோர் லாக்கிங் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து அவ்வளோவா கிடையாது. பட் அதில் ஒன்ஸ் நீங்கள் போட்டு உள்ளே லாக் பண்ணிட்டீங்கன்னா நடுவில் நீங்கள் திறந்து எழுந்திரிச்சா அப்படின்னு வந்து பார்க்க முடியாது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட். ஸோ இதோட வெயிட்டு, இதோட ஆக்சசபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்பவே வந்து வெயிட்லெஸ். நீங்கள் வந்து டக்குன்னு ஒரு இடத்துல தூக்கி இன்னொரு இடத்துக்கு வந்து மூவ் பண்ணி வச்சுக்கலாம்.
அதே வந்து மைக்ரோவேவ் ஓவன் நீங்கள் அப்படி பண்ண முடியாது, ரொம்பவே வந்து வெயிட் ஹெவியராக இருக்கும். ஸோ நீங்கள் வீட்டுக்கு ஒரு சின்ன வந்து ஒரு ஸ்மால் ஃபேமிலி இருக்கிற வீட்டுக்கு வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் மைக்ரோவேவ் ஓவன் போகிறதுக்கு பதிலாக நீங்கள் ஓடிஜி போகலாம் என்ன பொறுத்தவரையும். ஒருவேளை நீங்கள் பிக் ஃபேமிலியாக இருக்கீங்க, எங்களுக்கு ஓவனும் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம், தப்பு கிடையாது. ஸோ ஃபுட் ஹீட்டிங் பண்ணுறதுக்கு, ஃபுட் குக் பண்ணுறதுக்குலாம் ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ மைக்ரோவேவ் ஓவன் பொறுத்தவரையும் ரொம்பவே வந்து வெயிட் வந்து ஹெவியராக இருக்கிறதுனால நீங்கள் டக்குன்னெலாம் ஷிஃப்ட் பண்ண முடியாது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எது பெஸ்ட்டு அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இதில் இருக்கிற பெஸ்ட் பாயிண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கேக் பேக்கிங் அண்ட் வந்து க்ரில், டோஸ்ட்டு எல்லாமே வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டான ஒன்றுன்னு நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட் வந்து அதில் என்ன பெஸ்ட் ப்ராசஸிங் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரீஹீட்டிங், அதாவது சிம்பிளாக நீங்கள் வந்து ஃபுட்டை ரீஹீட் பண்ணால் அதை வந்து குக் பண்ணலாம். அதுதான் அதில் இருக்க பெஸ்ட் பாயிண்ட்ஸு. 4வது ப்ரைஸ். ஸோ ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்கலி வந்து ஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ ப்ரைஸ் ரொம்பவே வந்து லோ பட்ஜெட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. 28 அதாவது 2800 அதுலேருந்தே நிறைய ப்ராடக்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு 25 அப்படி வந்து போனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்ல வந்து ஒரு மைக்ரோவேவ் ஓவன் வந்து நீங்கள் வந்து வாங்குற மாதிரி வந்து இருக்கும். ஸோ அதனால் ப்ரைஸ் வைஸ் அது வந்து கொஞ்சம் ஹையர், இது வந்து கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா லோவர். இது ரெண்டுக்கும் எது பெஸ்ட்டுன்னு என்ன வந்து கேட்டிங்கன்னா நான் வந்து கண்டிப்பாக ஓடிஜின்னு தான் வந்து சொல்லுவேன். ஸோ எனக்கு வந்து பர்சனலி வந்து நீங்கள் மேலே இருக்கிற எல்லா டிஸ்கஷன்ஸையும் வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்க, இதுவரை நான் சொன்ன டிஸ்கஷன்ஸ் எல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஓடிஜி தான் வந்து கண்டிப்பாக வந்து ஹோம் யூஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஸோ இதில் வந்து மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ எக்கனாமிக்கல் வைஸ் ப்ரைஸ் வைஸும் ரொம்பவே வந்து ஃபிட்டு, நீங்கள் ஈஸியாக வந்து ஆக்சஸ் பண்ணுறதுக்கும் வந்து ஃபிட்டாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு மூவ் பண்ணுறதுக்கும் வந்து கஷ்டம் கிடையாது. அதே மாதிரி ஹீட் வேரியன்ட்டும் உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து ஈவனாக வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகும். இந்த பேக்கிங் ப்ராசஸ்க்கெலாம் நீங்கள் வாங்குறீங்க, இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஓடிஜிலேயே வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். பட் ஒரே ஒரு விஷயம், நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும், இந்த மேலே இருக்கிற சர்ஃபேஸ் அதுக்கப்புறம் இந்த கீழே இருக்கிற சர்ஃபேஸ்லாம் யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. டச் பண்ணக்கூடாது, ஹீட் வந்து நல்லாவே வந்து தெரியும். அதே மாதிரி இந்த ஹேண்டில்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் இருந்துச்சு நீங்கள் போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் இந்த கிளாஸஸ்மே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து ஹீட் வந்து தெரியும் பேக் பண்ணுறது. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து குழந்தைங்களை வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நீங்கள் அந்த ஒர்க்லாம் பண்ணுறது வந்து பெஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். ஸோ மைக்ரோவேவ் ஓவன் பற்றி எனக்கு அவ்வளோ வந்து ஐடியா கிடையாது. ஸோ அது வந்து ஒன்ஸ் நீங்கள் வந்து லாக் பண்ணிட்டீங்கன்னா டைமிங் முடிஞ்சு குக் பண்ணி முடிஞ்சுன்னா ஒரு மாதிரி வெளியில் வருமே. ஸோ பட் இதில் அப்படி கிடையாது, நீங்கள் நடுவில் ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து அது ஒழுங்காக குக் ஆகிருக்கா, இவ்வளோ குக் ஆனது போதுமா, இல்லை இன்னும் குக் ஆகணுமா அப்படின்லாம் நீங்கள் பார்க்க முடியும். பட் அதில் அப்படி ஒரு ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஓடிஜியோட ஃபங்க்ஷன்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து சொல்லிடுறேன். ஓடிஜி ஓவன் வாங்க தான் போகிறோம் அப்படிங்கும்போது இந்த பாயிண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுட்டு வாங்கினீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் எப்படி செலக்ட் பண்ணலாம், எதை வாங்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த லாஸ்ட் பாயிண்ட்டு. ஸோ நீங்கள் இந்த 5 விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டி, நம்ம வாங்க போகிற ஓடிஜி எந்த சைஸில் இருக்கணுன்றதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்மால், மீடியம், லார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு 3 கேட்டகரி வந்து இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் வந்து இப்போ நான் வச்சுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 16 லிட்டர், இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் தான். இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் 2லேருந்து 3 பேர் இருக்கீங்க, ரொம்ப சின்ன ஃபேமிலி அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்மால் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் பேக்கிங் பண்ண போகிறேன், எங்கள் ஃபேமிலியில் 4லேருந்து 5 பேருக்கு மேலே இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு லார்ஜ் கேட்டகரி சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு மீடியம் சைஸ் சூஸ் பண்ணி வாங்கி வச்சுக்கிறது பெட்டர். ஸோ 32 லிட்டர்ஸ் அப்படி வந்து வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் சரி, நீங்கள் நார்மல் வந்து வேறு ஏதாச்சும் இந்த பிஸ்னஸ் ப்ராசஸ்க்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க உங்களோட ஓடிஜினா அதுக்கும் வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பவர் கன்சம்ஷன். ஸோ அதுக்கும் வந்து ரொம்பவே வந்து பெட்டர் ஆப்ஷனாக வந்து இருக்கும். ஸோ உங்களோட ஓடிஜி எவ்வளோ பவர் கன்சம்ஷன் பண்ணுதுன்றதை பார்த்துட்டு வாங்குங்க. ஸோ மூணாவது அதோட யூசேஜ் அண்ட் வந்து கண்ட்ரோலிங் ஆப்ஷன்ஸ்லாம் வந்து என்னென்னலாம் நம்மளுக்கு வந்து மோட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்துருவாங்க. ஒரு சிலதுலாம் வந்து உள்ளே வந்து ஃபேன் அட்டாச்சாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஹீட்டை வந்து ஈவனாக வந்து அதாவது ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்து வாங்குங்க. ஸோ ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில ஆப்ஷன்ஸ்லாம் வந்து உங்களோட ஃபுட்டை வந்து உள்ளேயே வந்து வார்ம் அப் பண்ணுற ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கும். உள்ளே வந்து நல்லா வார்மாக வச்சுக்கிற ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கும். பட் இதில் அந்த ஆப்ஷன்ஸ்லாம் வந்து கிடையாது. ஸோ ஒரு சில ஓடிஜிஸில் அந்த ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ லாஸ்ட்டாக ப்ரைஸ். ஸோ ப்ரைஸுன்றது எல்லாருக்குமே வந்து ஒரு முக்கியமான விஷயம். உங்களோட ப்ரைஸுக்கு இவ்வளோ நான் சொன்ன விஷயத்தையும் நீங்கள் கம்பேரிசன் பண்ணி எந்த ஓடிஜி வாங்கலாம் இல்லை ஓவன் வாங்கலாமான்றது நீங்களே வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ நான் உங்களை இன்னொரு நல்ல கண்டென்ட்டோட நல்ல வீடியோவோட பார்க்க வரேன். சாந்தி. பாய்.